ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் சூப். இதுக்கு மட்டன் போன்ஸ் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். 5லேருந்து 6 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. பூண்டு தோல் உரிக்காமவே எடுத்திருக்கேன். மிளகு சீரகம் இடிச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை 3-4 பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண வேண்டாம், சூப்பில் எல்லாம் வெந்துடும். ஸோ பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு கீறுனா போதும். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நான் பாப்பாக்குங்கிறதுனால எல்லாமே கொஞ்சமாக மசாலா போட்டிருக்கேன். மிளகு, சீரகம், உப்பு, பச்சை மிளகாய் எல்லாமே கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. பெரியவங்களுக்கு செய்கிறதா இருந்தால் எல்லாமே ஒரு டபுளாக சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைக்குன்றதுனால எல்லாமே ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கேன். குக்கர் மூடிட்டு இப்போ விசில் வச்சுட்டு ஒரு 5 விசில் வரைக்கும் விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சில கறி 4 விசில் 3 விசில்லையே வெந்துடும். நான் ஒரு சேஃபர் சைடுக்கு 5 விசில் விட்டுருக்கேன். அதுக்கு மேலே எடுக்காது. ஸோ விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சு விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ப்ரெஷர் அடங்கினதும் நம்ம வெயிட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மட்டனில் நான் எந்த எண்ணெயும் போடல, கொழுப்பு இருந்ததுனால அதுலேயே நிறைய எண்ணெய் மிதக்குது. மட்டன் பீஸும் நல்லா வெந்துருச்சு, நல்ல ஃப்ளேவர் இருக்குது. அவ்வளோதான், மட்டன் சூப் ரெடி.